Hi friends, this is number channel score max. Now we will talk about day 4 of classes. Now we will talk about fluid mechanics 5th class. Pressure is the first class. We will talk about the class. Already na SSC, TNPSC, AE, civil related videos. That's why we will video this video. We will continue to study this video. Useful. So we will talk about the video. Pressure is pressure defined as normal force excreted by fluid per unit volume. Pressure na enna nammalku tamil la alutham or fluid la namba endha alavukku alutham kudukrom abindrathu dhaan pressure. So P is equal to force or area la force kudutha adoda changes nadakkum adhu dhaan nammalku pressure. So force by area force king formula enna h rho g. So inga iruka a um e um cancel aayittu P is equal to h rho g. In the formula, romba romba basic ana formula. Idha use panni namma nariya problems varum 1 mark la kekpaanga. So enna da periya sum mark namma paapom last la indha formula podu easy ah mudichirum. So P na pressure equal to h vandu head and height. Idhu vandu rho density of fluid appra vandu gravity. So idha romba romba easy ana formula. Idha nalla nyabaga vechukonga. Number 2 important ana laws paaka porom adu enna na hydrostatic law um Pascal law. Hydrostatic law na enna oru pressure vandu oru vertical direction la increase aayittu irukkumbodhu and fluid oda weight density um pressure um equal a irukum and the point la abindradha hydrostatic law. Idhuve Pascal law enna it states that the pressure or density of the pressure at a point in a static fluid equal in all direction. Oru static ana fluid or nalayana oru fluid la pressure vandu ella direction la equal a irukum. So say adhu da. So, this is the Pascal law. This is hydrostatic law. Romba important. So, Pascal law based pani namalukku nariya 1 mark kepanga. So, idu rendu law neenga vandu note panni vechukonga. Types of pressure da nama next paaka porudhu. Adula vandu 3 types irukku. Atmospheric pressure, absolute pressure, gauge pressure appdin 3 types irukku. Nama first atmospheric pressure appdin paakalam. Name la namalukku theriyum. Atmosphere la enna temperature enna pressure irukko adha porudhu namalukku atmospheric pressure vandu kadaikum adu vandu normal pressure idu vandu barometer abindra instrument ala measure pannuvanga adu kandipa ungalku therinjirukum gauge pressure abindra nam detail la next la paakalam appo absolute pressure abindna complete vacuum pressure or space la vandu vacuum pressure irukkumbodhu actual pressure the given point anga vandu or pressure irukum actual ana pressure nam atmospheric pressure kanak la eduthukama adoda seithu absolute ana andha edathila enna absolute ana pressure abindra nam kandupidipom la that is absolute pressure. Next we have gauge pressure and vacuum pressure. So vacuum pressure is a pressure below the atmospheric pressure. Vacuum na enanga kaliya irukku abindran artham. So vandha adu nama negative ah eduthikalam oru edathila vandu atmospheric pressure vida kammiya pogum. So kammiya pogra time dhaan adu vacuum pressure nu solvanga. Idhe gauge pressure vandu atmospheric pressure la irundhu mele poradhu vandu gauge pressure. So nama atmospheric pressure is equal to datum. Datum na enna or reference ah eduthukrom atmospheric pressure nama or reference ah eduthittu adha vandu zero la irundhu vechittu nama gauge pressure um mele pona gauge pressure keela vanda vacuum pressure appdin nama kandupidipom. Now, let's look at the graph. If you look at this, you can see it. This side is pressure. This is absolute zero pressure. Okay, wow. So, we have datum reference. We have a measuring instrument. We have atmospheric pressure. That means zero. We have to go to the top. Here is zero. We have to go to the gauge pressure. We have to go to the vacuum pressure. So, here is the bottom. This is absolute pressure. The absolute zero. இங்க இருந்து நாம மெஷர் பண்றோம் இல்ல அதுதான் வந்து நமக்கு அப்சல்யூட் பிரஷர் அப்படினு சொல்றது பிளஸ் இருந்தா அது காஜ் பிரஷர் அதோட டேட்டம் என்ன அட்மாஸ்பியரிக் பிரஷர் அதல இருந்து கீழ போனா வாக்கம் பிரஷர் டோட்டலா நாம மெஷர் பண்றோம் இல்ல அதுதான் வந்து நமக்கு அப்சல்யூட் பிரஷர் சோ ரொம்ப ஈஸி இந்த மாதிரி தான் இந்த கிராஃப் நீங்க ஞாபகம் வச்சிட்டாலே கண்டிப்பா இது புரியும் இத நோட் பண்ணிக்கோங்க நெக்ஸ்ட் இந்த ஃபார்முலா இதுதான் நம்ம அப்சல்யூட் பிரஷர் நாம கண்டுபிடிக்கணும்னா அது வந்து அட்மாஸ்பியரிக் பிரஷர் பிளஸ் காஜ் பிரஷர் வந்து வச்சுதான் நம்மளோட அப்சல்யூட் பிரஷர் இங்க பாருங்க இந்த அப்சல்யூட் பிரஷர் கண்டுபிடிக்கணும்னா நம்மளுக்கு இங்க இருந்து தெரியற அட்மாஸ்பியரிக் பிரஷர் தெரிஞ்சிருக்கணும் பிளஸ் காஜ் பிரஷரும் தெரிஞ்சிருக்கணும் அப்பதான் அந்த இடத்தோட அப்சல்யூட் பிரஷர் வந்து நம்மளால கண்டுபிடிக்க முடியும் இதெல்லாம் நோட்ஸ் மாதிரி இதுவும் வந்து 1 மார்க் இதுதான் 1 மார்க்ல கேட்பாங்க இதை பாத்துக்கோங்க அப்சல்யூட் பிரஷர் அட் சீ லெவல் அட் 15 டிகிரி செல்சியஸ் இதெல்லாம் வந்து ஸ்டாண்டர்ட் அண்ட் ஆல்ரெடி கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க இது நம்மளோட வேல்யூஸ் மட்டும் நம்ம மார்க் பண்ணிக்கிட்டா போதும் இதை நான் 101.3 கிலோ நியூட்டன் பர் மீட்டர் ஸ்கொயர் So, this is the sea level absolute pressure order.
value 101.3. So next absolute pressure head. So absolute pressure head and the barometer la mercury irukumla. So adoda head enna 760 mm of mercury. Aduve water ku 10.33 meter. Idu vandu nariya time 1 mark la ketirukanga iduvum iduvum. So mercury na 760 mm. So millimeter. Idu vandu water na 10.33 meter. So idu nalla nyabaga vechukonga. Idu 1 mark la kandipa keka chance irukku. The types of pressure based panni sums pakaporen. The sums enna standard atmospheric pressure is 762 mm of mercury. It is specific location. Your specific location is 762. Appra the local pressure vandu 720 mm of mercury at the place. What is the vacuum pressure with respect to reading of 380 mm absolute pressure? So nammalku enna theva atmospheric pressure vandu 700 irukku nu soltaanga. Absolute pressure vandu adha vacuum pressure and absolute pressure vandu evlo irukku 380 irukku appdin soltaanga. Nammalku gauge pressure da venum. So indha vandu nammal nariya options koduthirupanga. Namma romba confuse aikama namma vandu enna pannanum idu standard ana atmospheric pressure nammalku evlo theva illa. Nammalku enna theva அப்படின்னா இந்த அப்சல்யூட் ப்ரெஷரும் இந்த காஜ் ப்ரெஷரும் தான் நம்மளுக்கு தேவை. ஸோ பிஜி இஸ் ஈக்குவல் டு ஸோ இந்த ஃபார்ம்ல எழுதிக்கிட்டு நம்மளுக்கு என்னென்ன தெரியும் அப்சல்யூட் ப்ரெஷர் தெரியும் அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் தெரியும். அப்சல்யூட் ப்ரெஷர் என்ன மெர்க்குரியோட லோக்கலான அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் என்ன 900. ஸோ இந்த ஸ்டாண்டர்ட் நம்ம எழுதிக்கக்கூடாது. அந்த இடத்துல என்ன அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் இருக்கு ஸோ அதுதான் 700 மைனஸ் அது அப்சல்யூட் ப்ரெஷர் என்ன 380. ஸோ இங்கே வந்து நம்ம ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணுவோம்னா 320 mm mercury. ஸோ அந்த ஆன்சரில் வந்து நீங்கள் இதை போடணும். ஸோ ஆப்ஷனில் வந்து இது இல்லாமல் கூட கொடுத்துருப்பாங்க. அப்போ அவசரப்பட்டு இந்த ஆப்ஷனில் கிளிக் பண்ணிடக்கூடாது. ஸோ யூனிட்டோடு இருக்க ஆப்ஷன் தான் நம்ம கிளிக் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி சம்ஸ் தான் நம்மளுக்கு 1 மார்க்கில் கேட்க சான்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து மெஷர்மெண்ட் ஆஃப் ப்ரெஷர் பார்க்கலாம். இதெல்லாம் தான் 1 மார்க் கேட்கலாம். ஸோ அதனால தான் இது ரொம்ப ரொம்ப டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறது இல்லை. ஜஸ்ட் என்னென்னா என்ன அப்படின்னு மட்டும் பார்த்துக்கலாம். ஸோ மேனோமீட்டர் மேனோமீட்டர் வந்து லிக்விட்ஸ்க்கும் மெக்கானிக்கல் கேஜஸும் தான் கேஸஸ்க்கும். ஸோ மேனோமீட்டர் தான் நம்ம ப்ரெஷரை வந்து ஃப்ளூயிட்ஸில் வந்து மெஷர் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். ஸோ இந்த மேனோமீட்டர் காஜ் வந்து ரெண்டு டைப் இருக்குது. ஸோ சிம்பிள் மேனோமீட்டர் டிஃப்ரென்ஷியல் மேனோமீட்டர். இப்போ பார்த்தீங்கன்னா சிம்பிள் மேனோமீட்டருக்கும் நிறைய டைப்ஸ் இருக்குது அதுவும் பார்க்கலாம். டிஃப்ரென்ஷியல் மேனோமீட்டருக்கும் நிறைய டைப்ஸ் இருக்குது. ஸோ பேசிக்காக சிம்பிள் மேனோமீட்டர் டிஃப்ரென்ஷியல் மேனோமீட்டர். ஸோ இந்த சிம்பிள் மேனோமீட்டரில் நம்மளுக்கு என்ன ஃப்ளூயிட் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா மெட்குரியை தான் ஐடியல் ஃப்ளூயிட் அந்த ஸ்டாண்டர்டான மெஷர் பண்ணுறதுக்கான ஒரு ஃப்ளூயிட் தேவையில்லை. ஸோ அதை வந்து நம்ம மெட்குரியை தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ ஏன் அதுக்கு என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ்க்கு சும்மா பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கு வேப்பர் ப்ரெஷர் கிடையாது, ரொம்ப ஹை டென்சிட்டியாக இருக்கும், இன்னொரு லிக்விட் கூடயும் அது வந்து கலக்காது. ஸோ இந்த மூணு ப்ராப்பர்ட்டினால தான் நம்ம மெட்குரியை வந்து சூஸ் பண்ணுறோம். ஸோ சிம்பிள் மேனோமீட்டருக்கு என்னென்ன டைப்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ அதில் என்னென்ன பாயிண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் எது கேட்பாங்க அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ சிம்பிள் மேனோமீட்டர் வந்து என்ன பீசோமீட்டர் அதுதான் ஃபஸ்ட் டைப். இது வந்து ஒரு பெரிய இன்ஸ்ட்ருமெண்ட் மாதிரி இருக்கும், ஒரு லார்ஜ் ஏரியா அதுக்கு தேவைப்படும். ஆனாலும் அது வந்து ரொம்ப லார்ஜ் ப்ரெஷர் வந்து நம்மளுக்கு மெஷர் பண்ணாது. ஸோ அதனால நெக்ஸ்ட் நம்ம யூடியூப் மேனோமீட்டர்னு வந்து நெக்ஸ்ட் வருது. ஸோ அது வந்து ஹை ப்ரெஷரை வந்து கண்டுபிடிக்க யூஸ் ஆகும். ஸோ எது வந்து ஹை ப்ரெஷரை கண்டுபிடிக்க யூஸ் ஆகும்னா யூடியூப் மேனோமீட்டர் தான் ஹை ப்ரெஷரை கண்டுபிடிக்க யூஸ் ஆகும். ஸோ அந்த செட்டப் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த ஹெட்ல வந்து வந்து நம்மளுக்கு வந்து மெஷர் பண்ணுவோம், இங்கே வந்து அட்மாஸ்பியரை கூட நம்மளுக்கு கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இந்த மேனோமீட்டரோட செட்டப் இருக்கும். நெக்ஸ்ட் சிங்கிள் காலம் மேனோமீட்டர். ஸோ இதுதான் வந்து மேனோமீட்டரோட மூணு டைப்ஸ். இப்போ வந்து டிஃப்ரென்ஷியல் மேனோமீட்டர் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ அதுவும் வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தான். ஸோ ப்ரெஷர் பிட்வீன் டூ பாயிண்ட்ஸ் இங்கே பைப் ஆர் டூ டிஃப்ரெண்ட் பாயிண்ட்ஸ். ஒரு பைப்பில் ரெண்டு பாயிண்ட் இருக்குன்னா அங்கே வந்து டிஃப்ரென்ஷியல் மேனோமீட்டர் தான் யூஸ் பண்ணுவாங்க. ரெண்டுத்துக்குமான டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கும், ப்ரெஷர் டிஃப்ரென்ஸே அது கரெக்டாக கண்டுபிடிச்சிடும். ஸோ அந்த நேம்லேயே இருக்குது டிஃப்ரென்ஷியல் மேனோமீட்டர். இந்த மாதிரி 1 மார்க் கேட்கலாம். டிஃப்ரென்ஷியல் மேனோமீட்டர் எதுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு ஆப்ஷனில் வந்து ஹை ப்ரெஷர், லோ ப்ரெஷர், டிஃப்ரென்ஸ், அப்புறம் ப்ரெஷர் டிஃப்ரென்ஸு, ப்ரெஷர் சம், அந்த மாதிரி கேட்கலாம். ஸோ அப்போ வந்து நீங்கள் இந்த ஆப்ஷன் தான் சூஸ் பண்ணும். ப்ரெஷர் டிஃப்ரென்ஸ் பிட்வீன் டூ பாயிண்ட்ஸ் அப்படின்ற இது ஆன்சர் இது நிறைய டைம் கேட்டிருக்காங்க. இதுலேயும் டூ டைப்ஸ் இருக்குது. என்ன டைப்ஸ்னு மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். யூடியூப் டிஃப்ரென்ஷியல் மேனோமீட்டர், அதுவே வந்து இன்வெர்டர் யூடியூப் டிஃப்ரென்ஷியல் மேனோமீட்டர். இதுதான் நம்மளோட மேனோமீட்டர்ஸோட டைப்ஸ். நெக்ஸ்ட் வந்து ஒரு பேசிக்கான ஒரு சம் பார்க்கலாம், அது எப்படி போடுறது அப்படின்னு. இந்த மேனோமீட்டர் பேஸ் பண்ணி நம்ம சம்ஸ் பார்க்க போகிறோம். ரைட் லிம் ஆஃப் ஏ யூடியூப் மேனோமீட்டர் கண்டெய்னிங் மெர்க்குரி இன் ஓப்பன் அட்மாஸ்பியர் பை த லெஃப்ட் லிம் இஸ் கனெக்டட் டு த ஃப்ளூயிட் இன் ஸ்பெசிஃபிக் கிராவிட்டி ஆஃப் 0.9 அண்ட் சென்ட்ரல் பைப் இஸ் 12 cm below the level of mercury of the right limb. ஃபைண்ட் த ப்ரெஷர் ஆஃப் த ஃப்ளூயிட் ஆஃப் மெர்க்குரி அட் த டிஃப்ரென்ஸ் ஆஃப்
மெர்க்குரி வந்து 20. ஸோ இவ்வளோ பெருசாக இருக்கேன்னு பார்க்காதீங்க, நம்மளோட மேனோமீட்டரோட செட்டப் என்ன அதை வரைஞ்சிக்கணும். ஸோ இதுதான் அதோட செட்டப். ஸோ இந்த இடத்துல தான் நம்மளுக்கு ப்ரெஷர் கண்டுபிடிக்கணும். ஸோ இங்கே தான் நம்ம வந்து மெஷர் பண்ணுவோம் ப்ரெஷரை. ஸோ வந்து அவங்க சொல்லிட்டாங்க என்னன்னா 12 சென்டிமீட்டர் மெர்க்குரி அதோட பிலோ ஹெட்லேருந்து கீழே வரைக்கும் 12 சென்டிமீட்டர், டோட்டலாக வந்து 20 சென்டிமீட்டர். ஸோ அப்போ 20 டிஃப்ரென்ஸ் வந்து என்ன வரும், ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணோன்னா 8 வந்து சென்டிமீட்டர். ஸோ ஓகேவா, அதை வந்து நம்ம 0.0 மீட்டர் மீட்டரில் தான் நம்மளுக்கு வந்து இங்கே கால்குலேட் பண்ண முடியும். ஸோ அப்படி எடுத்துக்கிறோம். ஸோ நம்மளுக்கு சொல்லிட்டாங்க ஸ்பெசிஃபிக் கிராவிட்டி வந்து 0.9. ஸோ இங்கே இருக்க ஸ்பெசிஃபிக் கிராவிட்டி 0.9. ஸோ அப்போ வந்து பி ப்ரெஷர் ப்ளஸ் நம்ம இந்த லிக்விடோட என்னென்ன இருக்குது, ஸோ அதோட ஹைட் வந்து 8, அப்புறம் அதோட 0.9, அதோட டென்சிட்டி என்ன வரும் நம்ம கால்குலேட் பண்ணோம்னா 900 வரும். ஸோ அப்புறம் கிராவிட்டி, அதே மாதிரி இங்கே டோட்டலான மெர்க்குரியோடது என்ன, 0.20. ஸோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டு நெக்ஸ்ட் நம்மளுக்கு மெர்க்குரியோட டென்சிட்டி தெரியும், அது ஸ்டாண்டர்ட் வேல்யூ தான், அது வந்து 9.8. இது ரெண்டுத்தையும் நம்ம கால்குலேட் பண்ணி மைனஸ் பண்ணோன்னா பியோட வேல்யூ என்ன வரும், 25.976 கிலோ நியூட்டன் பர் மீட்டர் ஸ்கொயர். இது கண்டிப்பாக வரும், நீங்கள் வேணால் செக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஃப்ளூயிட் ஸ்டாட்டிக்ஸ், அதுக்கப்புறம் ஃப்ளூயிட் கைனமேட்டிக்ஸ், அதுக்கப்புறம் பைப் ஃப்ளோ, அதுக்கு ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ், தியரி, 1 மார்க் தான் பார்க்க போகிறோம். இது இப்போ தான் ஃபஸ்ட்டு நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா, இதுக்கு முன்னாடி போட்ட ஃப்ளூயிட் மெக்கானிக்ஸ் வீடியோலாம் பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ்சிக்கும் டிஎன்பிசிஏக்கு படிக்கவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்டாட்டிக் ஜிகேக்கான வீடியோஸும் நான் போட்டிருக்கேன், அதுவும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், எப்பயும் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப தேங்க்யூ.